ஓடுகிற சொத்து. කට පියාගෙන වටේ යන. அஞ்சாவது நாள் வருமா? දවස් පහ වැටෙනවද? ஏழாவது நாள் 7வது ரவுண்ட் வரைக்கும் ஒரு கோடு ஒரு வெடிப்பு கூட இல்ல. ஆனா 7வது நாள் 7வது ரவுண்ட் சுத்தி வரும்போது எந்த எரிகோ இஸ்ரவேலுக்கு தடையாய் நின்றதோ அதே எரிகோவுக்கு மேல ஏறி நடந்து போவதற்கு தேவன் அற்புதம் செய்தார். 7 වෙනි දවස වෙනකන් කිසිම ආස්කමක් උනේ නැහැ. சொல்லுங்க ஹalleluya. 7 වෙනි වටේ යද්දි ඒ එරිකෝ පවුල කාටද බාධාවක් නේ? ඒ එරිකෝ පවුල නගලා ඉස්රායේලියන් ගියා. பிதாவின் சித்தம் என்ன தெரியுமா? දැන් පියාණන්ගේ කැමැත්ත கடுகளவு வச்சுக்கிட்டு உலகத்தை பார்த்து பேசு. අප 60ක් තරම් තියාගෙන මුළු ලෝකෙ බලලා කතා කරන්න. உனக்கு பெரிய ஜெபம் எல்லாம் தெரியாட்டம் பரவாயில்லை. ඔයාට ලොකු ලොකු යාඥා ඉල්ලින් දන්න දිනවල ප්‍රශ්නයක් නැහැ. ஆண்டவர் எனக்காய் யாவையும் දෙවියන් වහන්සේ මා වෙනුවෙන් සියල්ල முடித்தார். කර නිම කළා. இந்த பாரெல்லாம் கிடையாது, தார். කරයිදී නෙමෙයි කළා. ஆண்டவர் எனக்காய் யாவையும் ස්වාමින් වහන්සේ මා වෙනුවෙන් சத்தமா சொல்லுங்க, සියල්ල என் தேவன் මාගේ ස්වාමින් වහන්සේ எனக்காக මා වෙනුවෙன் யாவையும் සියල්ල செய்து කළ முடித்தார். නිම කළා. கையை உயர்த்தி சொல்லு, என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். කර නිම කළා. சொல்லுங்க ஹalleluya. ஹalleluya. இது உள்ள போயிருச்சுனா මේ දේ අන්තර්ගත වුණොත් மலைகளை பார்த்து பேச ஆரம்பிச்சிருவீங்க. අර කන්දව දිහා බලලා කතා කරන්න පටන් ගන්නවා. மலையை பத்தி பேசுறத අර நிப்பாட்டிடுவீங்க. කන්ද ගැන கதா කිරීම නවත්තන්න. என் பிரச்சனை அவ்வளவு பெருசு, ஓம் பிரச்சனை அத பத்தி தேவையில்லை. මගේ ප්‍රශ්න විශාල, ඔයාගේ ප්‍රශ්න ஏன் கடன் இவ்வளவு பெரிய கடன் தேவையில்லை. මගේ ණය මෙච්චර ඕනේ නැහැ. எனக்கு சுகர் 400 தேவையில்லை. මට සීනි 400ක් ඕනේ නැහැ. என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். මගේ දෙවියන් වහන්සේ මා වෙනුවෙන් සියල්ල කළ නිම කරා. பதில் சொல்லுங்க. අට්ටු කරන්න. பிதாவின் சித்தம், පියාණන් වහන්සේ කැමැත්ත, பிதாவின் சித்தம். පියාණන් වහන්සේ කැමැත්ත இந்த உலகத்தில் நீ ஜெயம் கொள்ளுவது. මේ ලෝකයේ ඔබ ජය ஒரு ගැනීමයි. குருவி குஞ்சு உலனுனாலே அவருக்கு தெரியணுமா? එක ගේ කුරුල්ලේ පැටියෙක් சொல்லுங்க වැටෙනවා ஹalleluya. දැනගන්න ඕනලු. அடுத்து இரண்டாவது දෙවෙනුව மத்தேயு 18வது அதிகாரம் මතේ තුමාගේ සුභාරජ් 18 14வது வசனமும் இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. அப்படியே வாசி யோவான் 6:39 යෝහන් තුමාගේ පොත අය 39 18 14 மத்தேயு வெச்சுக்கிறீங்க. මතේ තුමාගේ සුභාරජ් 18 14 யோவான் 6:39 යෝහන් තුමාගේ සුභාරංච අය 39 அவர் எனக்கு தந்தவைகளை ஒன்றையும் நான் இழந்து போகாமல் அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் දෙවියන්වහන්සේ තුන්ද කිසිදා මා නැති කරගන්න නැති පිණිස கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. கிட்டத்துல ஒருத்தனை பார்க்க போயிருந்தேன். ළඟදී මා එක්කෙනෙක්ව බලන්න ගියා. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருவர் என்கிட்ட கேட்டாரு, මම දන්න කෙනෙක් මගෙන් මේ මැව්වා. இன்னும் எதுக்கு பாஸ் இவர் பின்னாடி போறீங்க? තාමත් මොකටද මෙයාගේ පස්සේ යන්නේ? நான் சொன்னேன், ஆண்டவர் சொன்னாரு, දෙවියන්වහන්සේ කිව්වා මට அவர் கையில இருக்கிற ஒன்றையும் அவர் இழந்து போவதற்கு விரும்புகிறவர் அல்ல. දැහැට තිබෙන එකක්වත් නැති 100 ஆடு இருக்கு, ஒரு ஆடு தானே, போனா போட்டும், அடுத்த முறை குட்டி போடும்ல, பாத்துக்கலாம். බැටළු 100ක් ඉන්න එකක් නේ ගියද ඊළඟ පාර බැටළුව පැටවු 10 ஆண்டவர் சொல்லுகிறார், දෙවියන් වහන්සේ කියනවා பக்கத்து தட்டி சொல்லுங்க, තට්ටුවක් දෙන්න. பிதாவின் சித்தம் என்னன்னா පියාණන් වහන්සේ කැමැත්ත නම් ஒருவனும் கெட்டு போக கூடாது. කිසි කෙනෙක් විනාශයට පත් වෙන්නට බෑ. ஹalleluya. හalleluya. ஒருவனும் கெட்டு போக கூடாது. කෙනෙක්වත් විනාශ වෙන්නට බෑ. இப்ப சபைக்கு இருக்கிற வேலை என்ன? දැන් මේ සභාවට තිබෙන කරතව්‍ය சபைக்கு இருக்கிற பொறுப்பு என்ன? සභාවට වගකීම. சபைக்கு தேவனை வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு என்ன? සභාව කරේ දෙවියන් වහන්සේගේ බලාපොරොත්තුව. உன்னை சுத்தி இருக்கிறவங்க கெட்டு போக விட்டுறாத. ඔබගේ වටේ ඉන්න අය විනාශ වෙන්න ඉඩ දෙන්න එපා. நான் இந்த கொஞ்ச நாளா சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். මේ ටික දවස් තිස්සේම එකම එක සාක්ෂිය බෙදාගෙන ඉන්නවා. எனக்கு தெரிந்த ஒரு சபையில் මම දන්නා වූ සභාවක பாஸ்டர் சொன்னார் பகிரங்கமா, ඒ දේවගතිරයා ඉදිරිපිටම කිව්වා ඔක්කොටම நான் பார்ட் டைம் ஊழியக்காரர். මම part time සේවකෙක්. அதாவது பாஸ்டர் சொல்ற நான் பார்ட் டைம். ඒ පාස්ටර්ව මම part time. நல்லா விளையாட போவாரு, හොඳ සෙල්ලම් කරන්න යනවා, வேலை செய்வாரு, වැඩ කරනවා. ஞாயிற்றுக்கிழமை வந்து பிரசங்கம் பண்ணிட்டு போயிடுவார். ඉරිදින ඇවිල්ලා දේශනා කරලා යනවා. நல்ல ஊழியக்காரர். හොඳ සේවකෙක්. ஆனா அந்த சபையில ඒ නමුත් ඒ සභාවේ ஒரு 2 விசுவாசி ඒ ඇදලිවන්ත දෙන්නෙක් அந்த சபையில என்னுடைய எழுப்புதலுக்கு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சார். ඒ සභාවේ පිපිදීමට යාඥාවක් පටන් ගත්තා.
ஒரு மூலையில உட்கார்ந்து அந்த எழுப்புதலுக்கு ஜெபம் பண்ணாங்க. එක මුල්ලක වාඩි වුණා. ඒ සභාවේ පිපිදීමක් වෙනවා. ඒ විදිහට යාඥා කරන්න පටන් ගත්තා. ஜெபிச்சுட்டு வெளியே போவாங்க. යාඥා කරලා එළියට යනවා. ஆத்துமாக்களை சந்திப்பாங்க. ආත්ම ටික මුණ ගැහෙනවා. ஆண்டவர் யாருனே தெரியாது. දෙවියන් වහන්සේ කවුද කියලා දන්නේ இதுவரைக்கும் சுவிசேஷத்தை கேள்விப்பட்டிராத மக்கள் நடுவில் මෙපන කාලයක් සුභාරංචිය මොකද්ද කියලා ආරංචි නොවිච්ච අය. கணவன் மனைவியுமாய் கடந்து போவாங்க. ඒක ස්වාමි පුරුෂයෙක් භාර්යාවක් ලෙස அவங்களுக்கு යනවා. மூணாவதா ஒரு பார்ட்னர் சேர்ந்தாங்க. තුන්වෙනි වේ අත් එක්ක තව එක්කෙනෙක් අත්වල ஒரு බැඳගත්තා. சின்ன மோட்டார் சைக்கிள். පොඩි මොටර් සයිකල් එකේ அந்த மூணு வந்து தாரப்பீப்பா சைஸ்ல இருக்கும். ඒ තුන්දෙනාම ලෝක දෙකේ අතර හය තමයි. மூணு பேரும் பைக்ல உட்கார்ந்துகிட்டு මේ තුන්දෙනාම බයික් එක වාඩි වෙලා பெரிய மலைகளுக்கு ஏறுவாங்க. ලොකු ලොකු කඳු වලට නගිනවා. அந்த ஊரெல்லாம் மக்கள் பார்த்து சிரிப்பாங்க. ඒ ගමේ ඉන්න මිනිස්සු බලලා hina වෙනවා. கிட்டத்தட்ட සාමාන්‍යයෙන් ஒரு 16-17 பேர் தான் அந்த சபையில இருந்தாங்க. ඒ සභාවේ 16ක් 17ක් වෙනි සෙනගක් තමයි හිටියේ. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 140 பேர் ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கிறாங்க. අද ඒගොල්ලන් 140 மெதுவா ஆமென் சொல்லு. සෙනගක් නමස්කාර කරනාමේ சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. සත්‍යයෙන් ආමෙන්. சொல்லுங்க ஹalleluya. ஹalleluya. பிதாவின் சித்தம் என்ன தெரியுமா? පියාණන් වහන්සේ කැමැත්ත. நான் சாப்பிடணும்ங்கிறது பிதாவின் சித்தம். මම කන එකත් நான் நல்லா இருக்கிறது பிதாவின் சித்தம். මම හොඳට ඉන්න එකත් දේව நான் කැමැත්ත. ஆரோக்கியமா இருக்கிறது பிதாவின் சித்தம். සුවයෙන් ඉන්න එකත් පියාණන් වහන්සේ எனக்கு කැමැත්ත. தேவையான சகலத்திலும் தேவனுக்கு உண்மையுள்ளவர். මම දන්න හැම දෙයකම දෙවියන් වහන්සේ මට විශ්වාසවන්තයි. ஆனா சித்தம் இதோடு நின்று விடாது. ඒ නමුත් කැමැත්ත මේන්ත් එක නැවතෙන්නේ නැහැ. உனக்கு சாப்பாடு போடுறார், අපිට කන්න බොන්න நல்ல දෙනවා. வேலையை கொடுத்திருக்கிறார், රැකියාවක් දුන්නා. பிசினஸ் கொடுத்திருக்கிறார், ව්‍යාපාරයක් දුන්නා. ஏதோ ஒரு இடத்துல கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். තැනක යම් දෙයකින් දෙවියන් ආශිර්වාද நாம කරනවා. இருந்த இடத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற இடத்துக்கும் தொடர்பில்லாத அளவுக்கு கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறார். හැබැයි ඔබ හිටපු තැනට දැන් ඉන්න තැනට කිසිම සම්බන්ධයක් නැති විදිහට උන්වහන්සේ ඔසවල ஆண்டவர் இந்த சலுகைகள் எல்லாம் கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறார். දෙවියන් වහන්සේ මේ දේවල් ලබා දෙන්න එක අරමුණක් තියෙනවා. ஒருவனும் கெட்டு போக கூடாது. එක්කෙනෙක්වත් විනාශ වෙන්න බෑ. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல தட்டி சொல்லுங்க. நான் உங்களை தட்டுவாத் දෙන්න. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ඔබලන් දන්නා தெரியாதவங்க දන්නේ නැති யாரும் கெட்டு போக விட்டுறாதீங்க. කිසි කවුරුත් විනාශ වෙන්න ඉඩ දෙන්න அவர்கள் එපා. கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. ඔවුන් විනාශ වීම දේව කැමැත්ත ஒரு නෙවෙයි. ஆத்மா கூட அழிஞ்சு நரகத்துக்கு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. එක ආත්මයක්වත් විනාශ වෙලා නිරයට යාම නෙමෙයි දෙවියන් වහන්සේ நம்ம ஆட்கள் කැමැත්ත. மிக ஈஸியா சொல்லிடுவாங்க. பிரதர் நான் சொல்லி பார்த்தேன் அவங்க கேட்கல අපේ பிரதர். අය තාම පාසුවම කියන දේ මම කිව්වා අහන්නේ නැහැ. நான் சொல்லி சொல்லி எவ்வளவு தடவை சொல்றது? මම කිව්වා කීපාරක් කියන්නද? சொல்லிக்கொண்டே இரு, ඔයා කියන්න பேசிக்கொண்டே இரு. කතා කරන ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு இடத்துல அந்த ஆத்துமாவை நீ காப்பாத்திருவ. යම් තැනක යම් ස්ථානක ආත්මය ඔබට ගලවලා ගන්නට පුළුවන් දෙවියන් වහන්සේ. ஆண்டவர் கொடுத்த எவ்வளவு விஷயத்தை அனுபவிக்கிறோம்ல, දෙවියන් වහන්සේ දුන්නු ගොඩාක් දේ භුක්ති විඳිනවා எவ்வளவு නොවේද? சந்தோஷங்கள் ගොඩාක් அனுபவிக்கிறோம்ல. සතුට භුක්ති විඳිනවා නොවේද? ஆண்டவர் தந்த மிகப்பெரிய அவருடைய பாரம் இது. දෙවියන් වහන්සේ මාත් බරක් මේක. சபையினுடைய உயிர் மூச்சு இது. සභාවේ උස්ම තමයි මේ මේක. எத்தனையோ பேர் வழி தெரியாம உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ගොඩාක් අය මාර්ගයක් දන්නේ නැතුව පාරේ සැරිසැරිමි நம்ம ඉන්නවා. ஜெபிக்கிறோம்ல, போதை பொருளுக்கு இத்தனை வாலிப பிள்ளைகள் கெட்டு போறாங்க. අපි යාඥා කරනවා නොවේද මත්ද්‍රව්‍ය වෙනුවෙන්. නමුත් ඒ මත්ද්‍රව්‍ය ගොදුරු වෙලා කොච්චර ஒரு තරම් විනාශ நாளைக்கு වෙනවද? எவ்வளவு பேர் செத்து போறாங்க தெரியுமா? ஆக்சிடென்ட் ஆகி நம்ம ඔබ தேசத்துல. දන්නවද අපේ දේශය තුල දවසකට රියහනතුරු වලින් කී දෙනෙක් මැරෙනවද කියලා? ஸ்கூல் போறதுக்கு நேரம் இருக்கு, පාසල් යන්න වෙලාව, கிளாஸ் போறதுக்கு நேரம் இருக்கு, අමතර පන්ති යන්න வேலைக்கு වෙලාව, போறதுக்கு நேரம் இருக்கு, රැකියාවට වෙලාව, பிசினஸ் பண்றதுக்கு நேரம் இருக்கு, ව්‍යාපාර කරන්න වෙලාව, 8 மணி தியானம் தூங்குறதுக்கு நேரம் இருக்கு, පැයටක් අනිවාර්යෙන් නිදියන්න படம் වෙලාව, பார்க்க நேரம் இருக்கு, படம் பார்க்க, චිත්‍රපටි බලන්න වෙලාව, இதுல ரீல்ஸ் பார்க்க நேரம் இருக்கு, මේකේ රීල්ස් බලන්න වෙලාව, ரீல்ஸ் போட நேரம் இருக்கு, තමන්න වෙලාව, ஸ்டேட்டஸ் பார்க்க போட நேரம் இருக்கு. ස්ටේටස් බලන්න දහනක් වෙලාව. ஒரு ஆத்துமாவை சந்திச்சு ஆண்டவர் நல்லவன் சொல்றதுக்கு நேரம் இல்ல. එකාත්මයක් මුණ ගැහිලා එක මිනිහෙක් මුණ ගැහිලා දෙවියන් වහන්සේ යාපත් කළා කියන්න වෙලාවක් ஒரு நாள் නැල්ලු. ஒரு நாள் நீ பரலோகம் போகும்போது දවසක් ඔබ ස්වර්ගයට ඇතුල් වෙද්දී ஆண்டவர் சந்தோஷமா உன்னை வரவேற்கணும். දෙවියන් වහන්සේ සතුටව පිළිගන්නට நான் ඕන. ஆண்டவர்ட்ட தான் சொன்னேன், ஆண்டவரே நான் இந்த உலகத்துல ஊழியம் செய்யற காலத்துல මම දෙවියන් වහන්සේ කිව්වා ස්වාමීනි මම මේ ලෝක සේවයේ නිරත වෙන කාලේ இருக்கிற வரைக்கும் நிறைய பார்த்துட்டு ஆண்டவரே. ඉන්නකම මම ගොඩෝ දේවල් දැක්කා. நல்லவன் சொல்றவன் நாளைக்கு நல்லா இல்லாதவன் சொல்லுவான். අද හොඳයි කියපු කෙනා හෙට මම හොඳ නැහැ කියලා எங்க කියාවි. பாஸ்டரை போல பாஸ்டர் இல்லன்னு சொன்னவன் ஒரு சீசன்ல அவரெல்லாம் ஒரு பாஸ்டரா அப்படி கேட்பான். අපේ පාස්ටර් වගේ කෙනෙක් නැහැ කියලා කියපු උම්ම කියනවා යා இது පැත්තට අපේ இது පාස්ටර් වගේ மாறி මනුස්සයෙක් மாறி කියලා. மாறி மாறி கேட்டு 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 பழகிருச்சு. මේම මාරු වෙලා මේකට ආලා දැන් පුරුදු වෙලා. அதனால இப்ப எந்த புகழாரமும் அவ்வளவு பெருசா காதுல எடுபட ඒ නිසා மாட்டேங்குது. කවුරු මොන ප්‍රශංසාවකත් මට මගේ කන් වලට වැටෙන්නේවත් නැහැ. ஆனா ஒரு நாள் வரும், ඒත් දවසක් එනවා. இந்த உலகத்தினுடைய ஊழியத்தை வேலையை முடிச்சிட்டு என் வீட்டுக்கு போற ஒரு நாள் வரும். ලෝකේ සේවය සම්පූර්ණ කළා මගේ නිවසට පිටත් அந்த වෙන அந்த දවස එනවා. நாள் என் தேவன் சிரித்த முகத்தோடு என்னை வரவேற்க ஆயத்தமா இருக்கும். ඒ දවසේදී මගේ දෙවියන් වහන්සේ
සිනාච්ච මූණත් එක්ක நான் கொடுத்த வேலையை மகன் செஞ்சு முடிச்சாங்கிறத எண்ணம் அவருக்கு இருக்கும் මම දුන්නු දේ මගේ පුතා සම්පූර්ණ කරා කියන ඒ සැනසීමක මට තිබෙන්නට ඕනේ. ஆண்டவர் வார்த்தை சொல்லுது கவனிங்க මෙන්න මේම කියනවා බලන්න. இவ்விதமாக මෙන්න මෙසල. இந்த சிறியில் ஒருவனாகிலும் கெட்டு போவது මේ අයගේ කුඩා කෙනෙක්වත් විනාශයටපත් වීම. பக்கத்து தட்டி சொல்லுங்க ළඟ තට්ටු කරන්න. ஒருத்தனை கூட கெட்டு போக விட்டுறாதீங்க කෙනෙක්වත් විනාශ වෙන්න ඉඩ දෙන්නට එපා. பக்கத்து கதவுக்குள்ள போக முதல்ல අල්ලපු දොරේ ඇතුල් වෙන්නටත් කලින් உங்க வீட்டு கதவுக்குள்ள ඔබගේ ගේ තිබෙන දොරෙන් வீட்டுக்குள்ளே நிறைய பேர் கெட்டு போறாங்க ඔබගේ ගේ ඇතුළෙම ගොඩාක් අය විනාශ වෙනවා. உன் பிள்ளைகள் கெட்டு போக ඔබගේ விட்டுறாத දරුවන් විනාශ වෙන්න බලා සිටිනවා. பிள்ளைகள் கெட்டு போக விட்டுறாத ඔබගේ දරුවන් විනාශ වෙන්න ඉඩ දෙන්නට එපා. உன் குடும்பம் கெட்டு போக விட்டுறாத ඔබගේ පවුල විනාශ වෙන්න ඉඩ දෙන්න එපා. யாருக்கு தெரியும் කවුද? என்ன இன்னொரு 25-30 வருஷத்துல இயேசு வருவாரா තව අවුරුදු 25ක් ඇතුළත යේසුස් වහන්සේ එවිද? ஒரு 40 வருஷம் ஆகுமா අවුරුදු 40ක් ගෙවෙයිද? சில பிளான்ல அப்படிதான் நான் 40 வருஷத்துல இப்படி இருப்பேன் 30 வருஷத்துல அப்படிதான் யோசிக்கிறாங்க සමහර අය සැලසුම් දාන්නේ මේම අවුරුදු 40 අවුරුදු 50 මම මේ ඉඳී කියලා. கவனி. සැලසුම් කරගෙන අවදානයි. ஒருவேளை நீ கேட்கிற கடைசி பிரசங்கம் இதுவா இருக்கலாம் සමහර විට ඔබ අසන අන්තිම දේශනා මෙහෙ වෙන්න පුළුවන්. யாருக்கு தெரியும் කවුරුද දන්නේ? ஒருவேளை நான் பண்ற கடைசி பிரசங்கமா සමහර இருக்கலாம் විට මාගේ අවසාන දේශනා විය යුතුයි. என்னிலே பிதாவின் சித்தமும் உன்னிலே பிதாவின் சித்தமும் நிறைவேறும் මා තුලත් ඔබ තුලත් පියාණන් වහන්සේ කැමත සම්පූර්ණ වෙන්නට ඕන. பக்கத்துல சொல்லுங்க ළඟ රට්ටු කරන්න. அந்த சித்தம் செஞ்சவன் தான் பரலோகம் போவான் ඒ කැමත කරපු කෙනා විතරයි ස්වර්ගයට ඇතුල් වන්නේ. இல்லைனாலும் நாங்க பொய்க்கு அடக்கம் பண்ணும்போது சொல்லுவோம் නැත්නම් අපි බොරුවට අර භූවිදාන කරද්දී අපි කියනවා. சொல்லாட்டி வீட்டுக்காரங்க கோவிச்சுக்குவாங்கல்ல කිව්වේ නැත්නම් අර ගෙදර ඉන්න අය මිනිස්සු තරහ වෙනවා ஆமா, නෙවෙයිද? விசுவாசிகளுக்காக பாஸ்டர்மா நிறைய புழுகுற இடம் தான் மையவாடி ඔබ දන්නවද ඇදලිවන්ත නිසා දේවගතිවරු බොරු අලන තැන් තමයි මේ 25 வருஷம் 30 வருஷம் சபையில விசுவாசியா இருந்திருக்கும் අවුරුදු 25ක් මේ අය සභාවේ ඇදලිවන්තයෝ. அது எதுக்கு சபைக்கு வந்துச்சுன்னா அதுக்கும் தெரியாது பாஸ்டருக்கும் தெரியாது එයා මොකටද සභාවට ආවේ කියලා ඇයද ඔව් දන්නෙත් නෑ දේවගතිවරු දන්නෙත් නෑ. ஆனா நிறைய நசல்களுக்கு பிரச்சனைகளுக்கு அது காரணமா இருந்திருக்கும் ගොඩාක් විෂ බීජයට ප්‍රධාන හේතු වන්නේ මෙන්න මේවා. இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டு பக்கம் ஒருத்தன் வருவான் ඉරිදා අපේ ගෙදරට එක්කෙනෙක් එනවා. உங்க பக்கம் வருவானோ தெரியல எங்க ඔයගොල්ලෝ பக்கம் வருவான். පැත්තට එනවත් දන්නේ නෑ. අපේ ගෙවල් පැත්තට එනවා. பழைய ஒரு டிமோ பட்டா லொரியில வருவான் පාරණ ඩිබෝ වට්ට ලොරියක එනවා. லவுட் ஸ்பீக்கர் போட்டே வருவான் ඒක ස්පීකර් එකක් දාගෙන එන්නේ. உடைஞ்ச பிளாஸ்டிக் புட்டுவத்துக்கு ஒரு பிளாஸ்டிக் பேசன் தரேன்னு வருவான் කැඩිච්ච පුටුවකට අලුත් බේසමක් දෙනවායි කියලා එනවා. அந்த டோனை பாத்தீங்களா இதே டோன்ல தான் சொல்லுவான் கடிச்ச புட்டுவகிட்ட ඔඩෙන්ජ පුටුවතක அலுத் பேசமாக் புதிய தினவான்னு பேசம் வருவான் தருவேன். எனக்கு ஆசை මටතරි ஒரு ආසයි. நாள் ஞாயிற்றுக்கிழமை இப்படி வரும்போது ஜன்னல்ல இருந்து சிலது நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் தூக்கி போட்டுரும் பழைய பேசனாவது கிடைக்கும் දවසකට සභාව ගාව යද්දි ජනල ඇරලා දෙද්දි සභාවේ සමහරන් ඉනවා. උස්ලා දාන්න ඕනේ බේසමකට ඒක අරන්. இது சொல்லும்போது யாராவது மனசுல මේ කියද්දි සමහර හිත ඇතුලෙන් ගසනවාදී ගාලා. இந்த ஆய் அப்பிவ එංගල තම පොඩු පාරංගල. போட்டுருவாரோ දායිද பழைய பேசினாவது கிடைச்சிருக்கும் පරණ බේසමක් හරි දෙවැපේ. சபையில பழசாகாதே සභාවේ පරණ වෙන්න නම් එපා. பழசானீங்கன்னா ஆண்டவர் தூக்கி போட்டுருவான் நசலாயிரும் පරණ වෙන්න පරමෙන්න දෙවෙනද උස්ලා ஒருத்தனும் கெட்டு போக கூடாது என்பதற்காக தன் உன்னையும் என்னையும் முதல் கனியாக தேவன் வேறு பிரித்து இருக்கிறார் එක්කෙනෙක්වත් නරක වෙන්න හොඳ නැහැ. විනාශ වෙන්න හොඳ නැහැ කියලා තමයි ප්‍රධාන ඵලයක් ලෙස ඔබවයි මාවයි උන්වහන්සේ තෝරගත්තේ. அதனால நாங்க என்ன செய்ய போறோம்னா ඒ නිසා අපි කරන්න යන දේ சபை பிதாவின் சித்தம் செய்ய போறோம் දැන් සභාව පියාණන් වහන්සේ කැමැත්ත කරන්න යනවා. ஆமென் சொல்ல மாட்டீங்க ආමෙන්. என்ன பாருங்க මේ බලන්න. சபை என்ன செய்ய போகுது දැන් මේ සභාව මොනවද කරන්න යන්නේ? பிதாவின் சித்தம் செய்ய போகுது පියාණන් වහන්සේ කැමැත්ත කරන්න. ஏன்னா சபை பரலோகம் போகணும் මන්ද මේ සභාව ස්වර්ගයට ඇතුල් වෙන්න சொல்லுங்க බෑ. ஹalleluya හalleluya. அப்படினா එහෙනම් சபை ஆத்தும ஆதாயம் செய்ய போகுது දැන් මේ සභාව ආත්ම ආදායම් කරන්නට යනවා. දිනා ගන්න යනවා ආත්ම දිනා ගන්න යනවා. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த දැන් මේ போகிறார் ආත්ම දිනා ගැනීමට මේ සභාව දුවන්න යනවා. இந்த சபையில எல்லாருக்கும் சொல்றேன் ஓப்பனா சொல்றேன் දැන් විවෘත ආරාධනාවක් හැමෝටම සභාවේ ඉන්න சில சபைகள் இருக்கிறது සමහර සභාවන් තිබෙනවා. 1000 பேர் 2000 பேர் இருக்கிற சபைகள் 1000ක් 2000ක් ඉන්න සභාවන්. அவர்களுக்கு எவன் வர்றான் எவன் போறான்னு கூட தெரியாது ඒ අයට කවුද එන්නේ කවුද යන්නේ කියලාවත් දන්නේ නැහැ. சில ஒரு அக்கா சொன்னாங்க ඒක අක්කා කෙනෙක් කිව්වා මේම. ஜெரம் பாஸ்டர்ட்ட போய் வந்தேன் මම ජෙරම් පාස්ටර් ගාවට ගිහලා ආවා. அழகா இருக்காரு ලස්සනයිලු. அவரோட சூவே மினுங்குது එයාගේ සපාදු දෙක දිලියනවා. அப்படியே கிளு கிளு கிளுன்னு இருந்துச்சு අර්ථිට දිලියනවලු. நான் சொன்னேன் அவர் உங்களை பார்த்தாரா මං ඒවා එයා බැලුවද? எங்க பாக்குறது பாஸ்டர் பின்னாடி நின்னு එයා කොහොමද මාව බලන්න මම පිටිපස්සේ හිටියේ. ஆனா நான் உனக்கு சொல்றேன் මම ඔයාලට කියන්න. அப்படிப்பட்ட ஊழியங்கள் நடக்கிறது එවැනි සේවාවන් වීම கதவு திறந்திருக்கு දොර විවෘත වෙලා තිබෙනවා. ஊழியம் செய்ய விருப்பம் இல்லாத யாராவது இந்த சபையில இருந்தீங்கன்னா සේවය කරන්න අකමැති යමෙක් මෙන්න මේ සභාව තුල ඉන්නවා නම් கிளுகிழுப்பா போயிட்டு வாங்க හරි කුතුහලෙන් ගිහින් එන්න. நானே குத்துகாலையாக நினைவா கிளுகிழுப்பா போயிட்டு வாங்க சந்தோஷங்கில என்ன සන්තෝෂෙන් ගිහින් එන්න. அபாய் மேட்டு என்னப்பா
ආයෙන අධික ප්‍ර ඉංග වරවේ වෙනවා. ලස්සනට ගෙදර ගිහලා කුකුලා කපාගෙන කාලා ඉරදට සන්ඩේ සෙලිබ්‍රේட் කරන්න. நல்லா ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு கோழியை கொண்டு தின்னு சந்தோஷப்படுங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில நல்ல கொண்டாட்டினால ඉරිදා කියන්නේ මංගල දවසක් නෙවෙයිද? இங்க இருக்கிறவங்க මේ ඉන්නව අය பிதாவின் சித்தம் செய்கிறதா இருக்கணும். පියාණන් වහන්සේ කැමැත්ත කරන අය වෙන්නට ඕන. எல்லா விசுவாசியும் ஆத்மாதாயம் செய்யணும். හැම හැදෙලිවන්තෙක්ම நான் ආත්ම දිනා ගැනීමක් மனதார அந்த குடும்பத்தை ஆசீர்வதிச்சேன். මුළු සිතින්ම මේ පවුල ආශිර්වාද කරා. 140 பேரை வெறும் 4-5 மாசத்துல ஒரு குடும்பத்தினால ஆதாயப்படுத்த முடியும்னு சொன்னா நம்ம ஆட்கள் இன்னைக்கு உட்கார்ந்து என்ன பேசுவாங்க, சபையில இன்னைக்கு அவர் வரல இல்ல, இவர் வரல இல்ல, பாஸ் இன்னைக்கு இப்போ சபையில ஆள் கூட இவன் கொண்ட ஆத்மா ஒண்ணு கூட கிடையாது. දැන් අර දෙදෙනා ඒ පවුල එකතු වෙලා ආත්ම 140ක් මාස 3ක් ඇතුළත ගේන්න පුළුවන්. මේ අපේ සභාවල ඉන්න අය අනේ සභාවේ ஒரே සෙනගාවේ ஒரு නෑ. குடும்பம், ஒரே ஒரு குடும்பம். එක්කම එක පවුලක්. அது அற்புதம் என்ன தெரியுமா? ඒකේ පුදුමේ දන්නවද? அவனுக்கு வாசிக்க எழுத தெரியாது. එයා කියවන්න දන්නෙත් නැහැ ලියන්න දන්නේ. உலக அறிவு கத்தருக்கு தேவையில்லை. ඔදන්නවද? ලෝක பலன் உள்ளவனுக்கும் பலன் இல்லாதவனுக்கும் உதவி செய்வது ஆண்டவருக்கு லேசான காரியம். நல்ல கை வைத்து ராமன் சொல்லுங்க. இங்க இங்க யார் எழும்புவா தெரியுமா? මේ කවුද නැගිටින්නේ? எழும்பணும்னு நினைக்கிறவன் தான் எழும்புவான். නැගිටින්නට ඕනේ කියලා හිතනවා. ஆண்டவருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னு நினைக்கிறவன் தான் எழும்புவான். දේව කැමැත්ත මගේ ජීවිතේ සම්පූර්ණ වෙන්නට ඕනේ කියලා ආස කරන ஒருத்தனும் கெட்டு போக கூடாது. කෙනෙක්වත් විනාශ වෙන්නට அவன் බෑ. எந்த மதமா இருக்கட்டும், එයා ඕන ආගමක්, என்ன மொழியா இருக்கட்டும், ඕන භාෂාවක්, என்ன ஜாதியா ඕන இருக்கட்டும், ජාතියක්. ஆண்டவர் அவனுக்காகவும் சிலுவையில் ரத்தம் சிந்திருக்கிறார். දෙවියන් වහන්සේ ඔව්වෙන් දෙවියන් වහන්සේ කුරුසෙ 2000 வருஷங்களுக்கு முன்பதாக சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தம் கிறிஸ்தவர்களுக்காக சிந்தப்படவில்லை. අවුරුදු 2000කට පෙර කුරුසගයේ වැගුරුණා උල්ලේ කිතුණුවන්ට විතරක් அது නෙවෙයි. அந்த ரத்தத்துக்கு நாங்க மட்டும் சொந்தக்காரங்க ඒ இல்லை. ලේට අපි විතර කුරුමක්කාරයෝ இந்த නෙවෙයි. பூமியில் பிறக்க போகிற எல்லா மனுஷனுக்காகவும் அந்த ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறார். මේ පොළවේ ඉපදුනා වූ මතු කාලේ ඉපදෙන්න යන්නා වූ හැමෝම නිසා ඒ ලේ වැගුරුණා. அடக்கம் பண்ணும்போது மனதார நான் அடக்கம் பண்ணணும். භූමි දාන කරද්දී මුළු සිතින්ම භූමි දානය කරන්නට ඕන. நானும் வேற யாரோ உங்களை அடக்கம் பண்ணும்போது அந்த ஆள் சொல்லணும், මං හරි වෙන කෙනෙක් හරි ඔබ භූ දාන කරද්දී ඒ මනුස්සයා කියන්නට ඕන. இந்த மனுஷனை இந்த மனுஷியை பரலோகம் ஆரவாரத்தோடு வரவேற்கிறார். මේ කෙනාවෝ මේ තැනතියෝ මුළු ස්වර්ගයම ඊතා ප්‍රීති ഘോഷාවෙන් පිළිගන්නවා හේ சொல்லுங்க කියා. ஹalleluya. හalleluya. நான் ஒரு தடவை பெங்களூர்ல நினைக்கிறேன், දවස මම බැංගලූරු වල හිතනවා ஒரு கன்வென்ஷன் பேச එක போயிருக்கிறேன். සම්මේලනයක කතා කරා. 3 நாள் மீட்டிங். දවස් 3ක රැස්වීමක්. ரெண்டாவது நாள் மீட்டிங் முடிஞ்சு දවස් දෙවෙනි දවසේ ඒ පාස්ටර් சொன்னாரு, සම්මේලනය කිව්වා பசங்க எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் முடியல, கொஞ்சம் ஜெபம் பண்ண போமான்னு අපේ අම්මට පොඩ්ඩක් සනීප නැහැ යන්න අපි යාඥා කරන්න කියලා කිව්වා. 97 வயசு. අවුරුදු 97යි. பக்கத்து தட்டி சொல்லுங்க, ළඟ තට්ටු කරන්න. எத்தனை வயசு? වයස කීයද? இப்பெல்லாம் 37 47 ஆனாலே உட்கார்ந்தா எழும்ப முடியல. ஐயோ அம்மம்மா தான் எழும்பும் போது දැන් 39 40 වෙනකොට නැගිටින්න බෑ, ඉඳ ගන්න බෑ, ඉඳ ගත්තොත් 97 வயசு. අවුරුදු 97යි. அப்ப அந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ண போனோம். දැන් අම්මට යාඥා කරන්න ගියා. மேல ரூம்ல இருந்தாங்க. එයා උඩ කාමරේ හිටියේ. பாசனை கூட்டி போனேன். පාස් මා එක් කරගෙන ගියා. கதவு திறந்தா දොර ඇරපු ගමන් அந்த ரூமே ඒ මුළු කාමරේම சாதாரண ஒரு நோயாளி இந்த ரூம் எப்படி இருக்கும்? සාමාන්‍යයෙන් ලෙඩෙක් ඉන්න කාමරේ කොහොමද තියෙයිද? மருந்து நாத்தம் அடிக்கும். බේත් ගන්න තිබෙයි. சில நேரம் அவங்களுடைய கழிவுகளுடைய மனம் இருக்கும். ඒගොල්ලන්ගේ දේවල් වල ගඳ තිබෙයි ඇතුලේ. ஆனா அந்த ரூம் හැබැයි ඒ කාමරය திறந்தா ஏதோ பரலோகம் பார்க்குற மாதிரி இருக்கு ඒ எனக்கு. කාමරේ අරපු ගමක ස්වර්ගයකට ඇතුළු වුණා වගේ. அந்த ரூம் முழுவதும் ஒரு பயங்கரமான ஒரு பிரசன் அப்படியே மூடி ඒ வச்சிருக்கு. මුළු කාමරේම දෙවියන්ගේ ආලේපෙන් පිරීලායි තිබුණේ. கதவை திறந்து உள்ள போறோம். කාමරේ ඇරලා ඇතුළට යද්දී ஏய் சசி வந்துட்டியா, வா வா வாண்டுச்சு கிளவி. ඒ අම්මා යන්න කිව්වා, ඒ ශෂුව ආවද එන්න කිව්වා. நான் பாஸ்டர் பார்த்து சொன்னேன், දැන් මම පාස්ටර් බල්ලා කිව්වා, நீங்க சொல்லிட்டீங்களா அம்மா? ඔයා කිව්වද මං එනවයි කියලා? நாங்க வாரோன்னு சொல்லிட்டீங்களா? අපි එනවයි කියලා කිව්වද? பாஸ்டர் சிரிச்சிட்டே ඒ சொன்னாரு, පාස්ටර් ඉනාවිගෙන කිව්වා, நானே 3 வாரத்துக்கு பிறகு அவங்கள பார்க்கறேன். මම මේ බලන්නේ සති 3කින් පස්සේ. ஏன்னா கன்வென்ஷன் வேலையா இருந்துட்டேன். එයා මේ සම්මේලන රාජකාරිය මං හිටිය අය. அப்ப பேரு එතකොට නම அவங்க அப்படிதான் பாஸ்டர். එයා එහෙම තමයි පාස්ටර්. அவங்க அப்படினா එයා එහෙමනම් அப்படிதான் பாஸ்டர். ඒගොල්ලෝ එහෙම තමයි. நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் டீ கொண்டு வந்து கீழே போயிட்டாரு. ඔයා කතා කරගෙන ඉන්න මං තේ අරන් එන්නම් කියලා එයා පල්ලෙයට දැස්සා. கிட்ட போய் அந்த ஆட்சி பக்கத்துல உட்கார்ந்து තමයි ළඟට ගිහලා ඒ ආච්චි ගාව වාඩි වෙද්දී ஒரு 20-25 நிமிஷம் විනාඩි 25ක් විතර කාලයක් நான் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ මම සේවයට එන්නට කලින් මොන දේ වුණාද
என் ஊழியத்துல வந்த ஆரம்ப காலங்கள் எப்படி இருந்ததோ මගේ සේවයේ මුල් කාලේ කොහොමද என்னுடைய තිබ්බේ? ஊழியம் முடியும் போது நான் எப்படி இருப்பேனோ මගේ සේවයේ අවසානයේදී මම කෙලස ඉඳීවිද? இந்த அம்மா வருஷங்களோடு சொல்றா. මේ අම්මා අවුරුදු ගණන් ඒ අවුරුද්දත් එක්ක කියනවා. சிரிச்சுக்கிட்டே தலையை தடவி தடவி இந்த வருஷம் இது நடக்கும், இந்த வருஷம் இது நடக்கும், இந்த இப்படியே சொல்லிக்கிட்டு போறா. ඉනා වේගනම ඔළුව අත ගා කියනවා මේ අවුරුද්දේ මේක වෙයි, මේ අවුරුද්දේ මේක වෙයි, මේ எனக்கு අවුරුද්දේ ஒரு මේක பக்கத்துல වෙයි. எனக்கு ஒரு பக்கத்துல பயங்கரமான சந்தோஷம், මගේ මගේ ඇතුළාන්තර එක පැත්තකම අමුතු இன்னொரு සතුටක් තිබ්බා. பக்கத்துல நான் அழுகிறேன். තවත් පැත්තක මම අඬනවා. ஆண்டவர் இப்படி ஒரு மனுஷனை நேசிக்க முடியுமா? දෙවියන් වහන්සේට පුළුවන් ද මෙවැනි ආකාරයේ මනුෂ්‍යද ආදරය කරන්න? 97 வயசுல கட்டில விட்டு இறங்க முடியாத ஒரு தாய் பரலோகத்தை நேருக்கு நேர் தரிசிக்குமே ஆனால் உன்னால என்னால என்ன பண்ண முடியாது. අවුරුදු 97ක අම්මා කෙනෙක් ඇඳෙන්වත් පහලට බහින්න බැරි මේ අම්මට ස්වර්ගයේ වෙන දේවල් බලන්නට පුළුවන් නම් ඔබටත් මටත් මොකද්ද කරන්න බැරි? யோசிச்ச பரலோகம் இன்னைக்கும் திறந்துதான் இருக்கிறார். මම කල්පනා කරා අදට ස්වර්ගයේ இன்றைக்கும் தரிசனமுள்ள தாகமுள்ளவர்களோடு ஆண்டவர் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். අදට පිපාසයේ තිබෙන දර්ශනයේ තිබෙන අයත් එක්ක දෙවියන් වහන්සේ කතා කරමින් ඉන්නවා. கடைசியா கட்டி பிடிச்சி எனக்கு முத்தம் கொடுத்து கிளவி ஜெபம் பண்ணுச்சு. අන්තිමට මම බදා ගන්න මම කඹුලට ඉස්සකක් දීලා මට යාත්නා කරා. மூணாவது நாள் கன்வென்ஷன் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. තුන්වෙනි දවසේ ඒ සම්මේලනයේ මම දේශනා කරද්දී ஒரு பிரதர் ஏறி வந்து பாஸ்டருக்கு ஏதோ காதுல சொன்னார். එක ප්‍රදගෙනෙක් උඩට ආවා. උඩට ඇවිල්ලා දෙවියන්ට මොකද්ද කනට කිව්වා. அவர் அமைதியா இருந்தார். යා නියන්න වුණා. கன்வென்ஷன் முடிச்சு සම්මේලනය ඉවර වුණා. எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி හැමෝටම යාඥා කරන්න කිව්වා. பாஸ்டர் வந்து சொன்னார், දෙවියන්ට වෙලා කිව්වා அம்மா போயிட்டாங்க பாஸ்டர். මගේ අම්මා ගියා පාස්ටර් කියලා කිව්වා. சொன்ன அம்மா போயிட்டாங்க பாஸ்டர். මම යා කියලා කිව්වා අම්මා ගියා පාස්ටර්. உனக்கு கேட்ட அப்படியா? මම එහෙමද? தேவ சித்தம். දේව කැමැත්ත. பாஸ்டர் நான் ஆறுதல் படுத்துறேன், தேவ சித்தம். මම පාස්ටර්ව සැනසුවා නෑ ඒක දේව කැමැත්තක් පාස්ටර් කියලා. அவர் சொல்றாரு, යා කිව්වා ஒரு அந்த நான் 3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் தெரியுமா? මම සති 3කට කලින් මම යා බලද්දී அப்பவே அம்மா சொன்னாங்க, එතකොටම අම්මා කිව්වා கன்வென்ஷன் கடைசி நாள் நான் வீட்டுக்கு போயிருவேன். සම්මේලනයේදී අවසාන දවසේදී මම මගේ ගෙදරට පිටත් වෙනවයි කියලා. வாவ், නියමයි නෙමෙයිද? என்ன ஒரு மனுஷ ஜீவன் இல்ல. බලන්න ඒ ජීවිතයේ වටිනාකම කෙබඳුද කියලා. அவங்க அடக்க ஆராதனைக்கு எல்லாத்தையும் ஏற்கனவே ஆயத்தப்படுத்திட்டாங்க. එයාගේ අවමංගල්‍ය කටයුතු වලට ඇයම 3 வாரத்துக்கு முன்னாடி அவங்க சொல்லிருக்காங்க, கன்வென்ஷன் கடைசி நாள் நான் வீட்டுக்கு போயிருவேன். එයා ඒ සම්මේලනයේ සති 3කට කලින් කිව්වා සම්මේලනයේ අන්තිම දවසේදී මාගේ නිවසට මම පිටත් වෙනවයි කියලා. அவர் உடைஞ்சாரோ இல்லையோ நான் உடைஞ்சேன். එයා කැඩුනාද කියලා මන් දන්නේ නැහැ. හැබැයි මම කැඩුනා. எதுக்கு உடைஞ்சேன் தெரியுமா? ඇයි කැඩුනේ? எனக்கு ஒரு தகவல் கொடுக்கிறதுக்காக இந்த மனுஷி உயிரை கையில பிடிச்சிட்டு உட்கார்ந்து මට පණිවිඩයක් දෙන තාක්කල් මේ අම්මා තමන්ගේ ප්‍රාණය තත කරගෙන හිටියයි කියලා. உன் கூடயும் பேசுவார். ඔබත් එක්කත් කතා කරනවා. உனக்கும் அதே பரலோகம் திறக்கும். ආමෙන්. ඔබටත් ඒ ස්වර්ගයේ විවෘත වෙනවා. உன் வழி தெரியாம அடுத்தவன் பிரச்சனை, அந்த பலாய் இந்த பலாய் குறை பேசி எப்ப பார்த்தாலும் இப்படியே உன் வாழ்க்கையை முடிச்சிடாத. ඔබගේ වටිනාකම ඔබ තේරුම් අරගෙන නැතුව අන් අයගේ කුණු ගොඩ කසල කතා කරලා ඔබගේ ඒ වටිනාකම හීන කරගන්නට එපා. ஒன்னு கணவன் மனைவி, එක්කක් තමයි ස්වාමි පුරුෂයාත් භාර්යාවත්. அப்படி இல்லை யாராவது ஜெபிக்க கூடிய உன்னோடு கூட இணைஞ்சு ஓடக்கூடிய யாராவது ஒரு ஆள். එහෙම නැත්තම් ඔබත් එක්ක කම්පල් බැඳගෙන යහන ආත්මික ජීවිතයේදී දුවන්න පුළුවන් එක්කෙනෙක්. வீட்டை விட்டு வெளியேறங்கு. ඔබ ගෙදරින් එළියට ඇවිල්ලා. உனக்காக பல வீடுகள் திறக்கும். ආමෙන්. ඔයා නිසා ගොඩක් දොරවල් ඇරේවි. ஒருவனும் கெட்டு போக கூடாது என்பது தேவ சித்தமானால் அந்த சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களை பூமியிலே தேவன் மகிமைப்படுத்துவார். එක්කෙනෙක්වත් විනාශ වෙන්න හොඳ නැහැ කියලා ස්වර්ගයේ හිතනවා නම් ඒ මතකය සම්පූර්ණ කරන්නට කියලා පොළවේ උන්වහන්සේ දොරවල් විවෘත කරන්න පටන් ගන්නවා. யாரும் சொல்ல தேவையில்லை, சும்மா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்களேன். කවුරුත් කියන්නට ඕනේ නැහැ. ටිකක් ඔබ තනි වෙලා වාඩි වෙලා කල්පනා කරන්නකෝ. செந்திலனே, සෙන්දලයි. ஆம்பளை பொடிமாட்ட வயசு கேட்க கூடாது. எத்தனை පිරිමි வயசு? ගමන් ඉඳ වයස ආන්න හොඳ නැහැ. ඒ වයස කීයද සෙන්දලයි? 9. எத்தனை வயசு? 40. 49. உனக்கு எத்தனை வயசு? 6. 46. உனக்கு எத்தனை வயசு ருசான்? 2000. 39. சுரேஷ் பாய் எத்தனை வயசு? இப்போ எல்லாம் ரெடி ஆகுறாங்க. எங்கள் வயசை கேட்பாரோ, இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லை, நான் டையக்கியை பூசி மறைச்சி வச்சுட்டு இருக்கிறேன், வயசு கேட்டு மாட்டி விட போகிறா வேணாம். දැන් මේ ඔක්කොම දැන් බය වෙනවා. මම වයස ආලා දැන් මේක නෑ නෑ බය වෙන්න එපා. ඔයගොල්ලන් කයින්වත් වයස ආන්න ආපහු එන් ඇති. இவங்க யாரும் சொல்லாத ஒரு வயசு நான் சொல்கிறேனே. මේගොල්ලන් කවුරුත් කියපු නැති වයස මම කියන්නම්කෝ. ஏன் வயசு சொல்கிறேனே? දැන් මගේ වයස මම කියන්නම්. 40 வயசுன்னு வச்சுக்கிறீங்களேன்.
අවුරුදු 40 කියලා තියාගන්නකො දැන්. உங்களுக்கு என்ன பொறாமை? දැන් උගලට තියෙන ඉරිසියාව මොකක්දනේ? 40 வயசுன்னு வச்சுக்கிறேங்க எல்லாம். අවුරුදු 40 ඔක්කොම දැන් මෙතන ඉන්න ඔක්කොම අවුරුදු 40 කියලා හිතමු. சும்மா 40 வச்சுக்கிறீங்களேன். නිකන් දල වශයෙන් 40 කියලා හිතමු ඈ. பாதி வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிட்டோம். අපේ ජීවිතේදී භාගයට භාගයක් ගෙවලා අමාරයි. செஞ்சு கிழிச்ச ஏதாவது ஒன்று இருந்தா சொல்லுங்களேன். අපි කරලා ඉරපු දෙයක් නන කියන්නකො බලන්න. இந்த 40 வயசுல நான் இது செஞ்சு முடிச்சேன். මම මේ අවුරුදු 40 වෙනකොට මන්න මේ දේ මම කරලා ඉවරයි කියලා කියන්නකො බලන්න. கல்யாணம் முடிச்சேன். அதுதான் நாய் பேய் கூட பண்ணுது. විවාහය කරගත්තා කියලා කියන්න එපා. ඒක බල්ලෝ පූසෝ ඔක්කොම ළඟ හැම දෙයක්ම කරා. புள்ள பெத்தேன். දරුවෝ වැදුවා. எங்க வீட்டுக்கிட்ட கெல்லுன்னு ஒரு நாய் இருக்கு. அதுக்கு பேரே கெல்லு. வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை சூப்பரா குட்டி போடுது. පැටව දරුවෝ වැදුවා කියලා කියන එපා. ගේ ගාවඩන කෙල්ලෙක් කියලා බැල්ලියෙක් ඉන්න ඒ බැල්ලිය අවුරුද්දට 3-4 වතාවක් පැටව ගන්න. நம்ம ஆட்களுக்கு தானே சிசரியன். அதுக்கு நார்மல் பர்த். ඒ අපිටනේ සිසරියන් කරන්නේ. ඒකට කිසිම සිසරියන් එකක් නෝමල් තමයි. டாக்டரும் இல்ல, விட்டமினும் இல்ல, ஸ்பெஷலிஸ்டும் இல்ல, ஒரு இளவும் இல்ல. அது பெத்து போட்டுட்டே இருக்கு. වෛද්‍යවරේ කිසිම දෙයක් බලන්නේ නැහැ. විටමින් කන්නේත් නැහැ. හොඳටම දරුවෝ වදනවා. இந்த அரை வாழ்க்கையில මේ අපි ගෙවි ගියා මේ භාගයේ ජීවිතේදී நம்ம செஞ்ச ஏதாவது ஒண்ணு ஆண்டவருக்காக சொல்ற அளவுக்கு ஏதாவது இருக்கா? දෙවියන් වහන්සේ වෙනුවෙන් මම මේක කරයි කියලා කියන්න පුළුවන් එක දෙයක්. பிரதர், ஒரு 10 பேர் இதுவரைக்கும் ரட்சிப்புகள் நடத்தி இருக்கிறார். 10 දෙනෙක්ව මම දෙවියන් වහන්සේ තුළට ගෙනාවා. சுவிசேஷம் சொன்னதெல்லாம் வேற. සුභාරංචි කිව්වා ඒව පැත්තක තියන්න. ஒரு 10 பேரை solid-ஆ இன்னைக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக நான் 10 ஆயத்தப்படுத்திருக்கிறேன். දෙනෙක්ව මමම දෙවියන් වහන්සේ තුළ ගොඩනගලා දේව රාජ්‍යයට ඇතුල් කරවලා තිබෙනවා. அப்படிப்பட்டவங்களுக்காக பரலோகம் சந்தோஷமா வரவேற்க ஆயத்தமா එවැනි இருக்கு. අයට තමයි ස්වර්ග රාජ්‍ය සතුටෙන් පිළිගැනීමක් තිබෙන්නේ. பக்கத்தட்டு சொல்லுங்க. ළඟ තට්ටු කරන්න. போறதே கஷ்டம். යන්නේකම හරි අපහසු දෙයක්. இதுல போகும்போது சந்தோஷமா போறது அதை விட கஷ்டம். මේකෙදී යනකොට සතුටෙන් යනවා කියන්නේ ඊටත් වඩා අමාරුම දෙයක්. ஆண்டவர் தந்த வீட்டுக்கு ஸ்தோத்திரம், காருக்கு ஸ்தோத்திரம், பிசினஸுக்கு ஸ்தோத்திரம், அதை தந்தார், இதை தந்தார், அப்படி தந்தார், இப்படி எல்லாத்தையும் தந்தார்ல. நன்றி உள்ள இருதயத்தோடு தேவனுடைய சித்தம் செஞ்சிருக்கிறோமா? දෙවියන් වහන්සේ ගෙවල් දුන්නා, කාර් දුන්නා, දේපොළවල් දුන්නා, සුදි ඒකට සුති පුතන විදියට යමක් பரலோக பிதாவின் சித்தம் ஒரு மனுஷனும் கெட்டு போக கூடாது என்பது ස්වර්ගයේ පියාණන් වහන්සේ කැමැත්ත එක්කෙනෙක්වත් නිරේ නැතම් නරකාදියාම නෙමෙයි. கிழமையில ஒரு நாள் සතියකට එක් දවසක් ஒரு 2 மணித்தியாலம் පෑ දෙකක් சுவிசேஷ ஊழியம் செய்யும். සුභාරංචි සේවයේ නිරතින්න. நீ கர்த்தர் யுத்தத்தை நடத்து. ඔබ දෙවියන් වහන්සේගේ සටනට ඇතුල් වෙන්න. ஓ யுத்தத்தை கர்த்தர் நடத்துவார். ඔබගේ සටන දෙවියන් වහන්සේ කරાવી. இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை, எங்க யுத்தம் பண்றதுக்கு எங்களுக்கு நேரம் අද இல்ல. අපිට ගොඩාක් අය තියෙන ලොකුම ප්‍රශ්න අපේ සටන අපි කොහොමද ஆட்டோ කරගන්නේ කියලා. ஓட்டுறவன் சொல்றான், பாஸ்டர் உதய பாந்திர ஆயிட்ட வாடினோம் தவச புராம துவனவா. ත්‍රිවිල් දුවණෙක් කියනවා පාස්ටර් අධිකාලයේ 6 මණි කෙලිමි வேலைக்கு ඔක්කොම போறவன் சொல்றாங்க 8 மணித்தியாலம் ஓடுறேன் பாஸ்டர். වැටෙනෙක් කියලා පැය 8ක් මන් දුවනවා පාස්ටර්. சொல்லுவாங்க நான் வெளிய போனாதான் வீட்ல அடுப்பெரியும் பாஸ்டர். සමහරුන් කියනවා මම එළියට ගියොත් තමයි අපේ ගෙදර ලිපතැල් වෙන්නේ පාස්ටර්. நான் உன்னை பார்த்து சொல்றேன், ඕවර්ලා කියනවා. இப்படியே உன் யுத்தத்தையே பார்த்துட்டு இருக்காத. මේම ඔයාගේ සටන ඔබ නිතරම බලන්න යන්න එපා. கர்த்தர் யுத்தத்தை நடத்து. දෙවියන් වහන්සේගේ යුද්ධයට ඇතුල් වෙන්න. அதுக்கு தான் சபை. ඒකට තමයි මේ සභාව. உன் கை ஏந்திர கை இல்ல, கொடுக்கிற கையா கர்த்தர் மாற்றுவார். ඔබේ අත පානාත් නෙමෙයි දෙන අත ලෙස දෙවෙනස් වෙනස් உன் කරනවා. கையை கொண்டு போய் வைக்கிற இடங்கள்ல கர்த்தர் பேய்களை ஓட்டுவார். நோய்கள் சுகமாகும், கட்டுக்கள் அறுக்கப்படும், சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறும். ආශිර්වාදයක් වෙනවා. உன் கையில அவ்வளவு பெரிய அற்புதம் இருக்கு. ඔබගේ මේ දෑත එතරම් පුදුම දේ තිබෙනවා. எவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு, මෙච්චර තියාගෙන இவ்வளவு பெரிய மகிமையை வச்சுக்கிட்டு, මෙතරම් ලොකු මහිමය අතේ තියාගෙන ஒருவனும் விளக்கை எழுத்து எங்க வைக்க மாட்டான், கொளுத்தி. යමෙක් පාන දල්වලා කොහෙද තබන්නේ නැත්තේ? விளக்க கொளுத்தி எங்க வைக்க கூடாது? පාන දල්වලා කොහෙද තබන්න ඕන නැත්තේ? கட்டிலுக்கு கீழே வைக்க கூடாது. ඇඳ යට තියන්න එපා. அது அங்க வச்சா අන්න අර තියන්න ඕනේ එතන තිබ්බොත් முழு வீட்டுக்கும் பிரகாசம் தரும். ඒ මුළු ගෙදරටම එළිය නැතහාලෝ பக்கத்துல கை கொடு சொல்லுங்க. ළඟත් දෙන්න. பிரதர், බ්‍රදර් டேய் 2 பேரும் வெளுக்க போறேன், எடுத்து வை. பிரதர், බ්‍රදර් கை பிடிச்சுங்க. பிரதர், ළඟ රද්දිලා බ්‍රදර් சிஸ்டர், සිස්ටර් நீங்க தான் விளக்கு. ඔගොල්ලන් තමයිලු ඒ පාන. வெளிச்சமாயிருவீங்க. ඔබ ආලෝකය වෙනවා. விளக்கு ඒ පාන விலகிராத. නිවෙන්න නම් එපා.
விலகி போயிராத. ඈත් වෙන්න එපා. கர்த்தர் உன் மூலமாய் தேசங்களை பிரகாசிப்பிக்க வைப்பார். දෙවියන් වහන්සේ ඔබ තුලින් தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். දිවිසි වාක්‍යයත් එක්ක මම இந்த இடத்துல இருந்து தேசங்களுக்கு பிரகாசமாய் ஆயத்தப்படுத்தப்படுகிற பாத்திரங்கள் உண்டு. මෙතන තිබෙනවා දේව රාජ්‍ය වෙනුවෙන් ලෝකේ ආලෝකමත් කරන්නා වූ භාජන. ஒருவனும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் அல்ல. විනාශ වීම නෙමෙයි දේව කැමැත්ත. கடைசி ஒரு வார்த்தையை மட்டும் வாசிங்க. අන්තිම පදයක් කියවමු. 39 வாசி 6:39 யோவான். 9 தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. பக்கத்து தட்டி சொல்லுங்க. ළඟ හොඳ තට්ටුවක් දෙන්න. அவர் என்னை எழுப்புவார். මහව නැකිටනවා. ஆமெனா. ஆமென். சொல்லுகிறார், දෙවියන් කියනවා என் கையில கொடுத்த ஒன்னையும் நான் இழக்க மாட்டேன். මගේ අතට දුන්න එකක්වත් கடைசி நாளில் பிதாவானவர் அத்தனை பேரையும் எழுப்புவார். අවසානයේ දවසේදී පියාණන් වහන්සේ அல்லேலூயா. அவர் எழுப்புவார். උන්වහන්සේ නැකිටවනවා. அவர் கரம் மாறாது. උන්වහන්සේගේ දැහැත වෙනස් විශ්වාසලා වන්නේ. எழுந்திருங்க මොහොතක් சீக்கிரம். අපි හැමෝම වේගෙන් නැගිටිමු. ஒருவனும் கெட்டு போக கூடாது. කෙනෙක්වත් විනාශ වෙන්න නොවි. ஒருவனும் அழிந்து போகாமல் කිසි කෙනෙක් විනාශ වෙන්නට நித்திய බෑ. ஜீவனை அடைவதே සදාතරණ ජීවිත ලැබීමම பிதாவின் சித்தம். පියාණන් වහන්සේ කැමැත්ත. பரிசுத்தவான் இப்படி சொல்லுகிறார். සුද්ධ යෝහන් මෙන්න මේම කියනවා. இயேசு தாமதிக்கிறார். යේසුස් වහන්සේ ප්‍රමාද වෙනවා. அப்படி நிறைய பேர் சொல்றாங்களா? එහෙම ගොඩාක් අය කියනවලු. அவர் தாமதிக்கிறார். උන්වහන්සේ ප්‍රමාද වෙනවලු. வாசிங்க அந்த வசனத்தை 2 பேதுரு. දෙක පේතරස් சீக்கிரமா 2 பேதுரு. වේගෙන් කියමු. දෙක පේතරස් 3ஆம் அதிகாரம் 3 වෙනි පරිච්ඡේදය 9வது வசனம். 9 වෙනි වගන්තිය. வாசிங்க 2 பேதுரு දෙක පේතරස් 3 9 වෙනි පදය. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி தாமதிக்கிறார் என்று சிலர் ප්‍රමාද எண்ணுகிறபடி වෙනවා එක සමහර හිතන ආකාරව வாக்குத்தத்தத்தை குறித்து கர்த்தர் தமது வாக்கு தத்தத்தை ස්වාමීන් குறித்து වහන්සේ තමන්ගේ පොරොන්දුව කෙරේ தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் ஒருவனும் විනාශ නොවි கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று සියල්ලන් சத்தமா පසුතැවෙන්නට சொல்லுங்க. ඕන එක. සද්දෙන් කියමු. எல்லாரும் சொல்லுங்க. හැමෝම කියමු. எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று සියල්ලෝම පසුතැවෙන්නට ඕනේ කියා. விரும்பி நம்மில் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய தாமதம் என்ன தெரியுமா? උන්වහන්සේගේ ප්‍රමාද වීම මොකද්ද දන්නවද? ஒருத்தனும் கெட்டு போயிடக்கூடாது என்பதற்காக. කෙනෙක්වත් විනාශ වෙන්නට හොඳ නැහැයි කියන அப்ப එකයි. இயேசு தாமதிக்கிறதுக்கு காரணம் யாரு? එහෙනම් යේසුස් වහන්සේගේ ප්‍රමාද වීමට හේතුව කවුරුන්ද? சபை. සභාව. போய் தேவ அன்பை சொல்லவில்லை. ගිහිල්ලා දෙවියන් වහන්සේගේ ආදරේ බෙදා දුන්නේ නැහැ. எத்தனை பேர், කොච්චර අය ඉන්නවද? எத்தனையோ பேர், ஆயிரமானவர்கள் දස් ගණන් සෙනග කන්තරාවක් பிசாசின் பிடியிலே செத்து மடிந்து கொண்டிருக்கிறார். යක්ෂයාට කොටු වෙලා මැරීමට පත්වීමෙන් තිබෙනවා. ஆவி பெற்று, ආත්මය ලබලා அபிஷேகம் பெற்று, ஆலயத்தை லபலா, ஊழியம் பெற்று, சேவை லபலா, தரிசனம் பெற்று දර්ශනය ලබලා ஆண்டவருக்காக நிப்பேன்னு சொன்னல. දේවයන් වහන්සේ වෙනුවෙන් හිත ගන්නවා කියලා කිව්වා නොවේද? இப்போ எழும்பி வா. දැන් ඔබ නැකිටලා එන්න. கெட்டு போகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க தேவன் உன்னை பயன்படுத்துவார். විනාශ වෙන අයට සදාතරණ ජීවිතය ලබා දෙන පිණිස දෙවියන් වහන්සේ ඔබ පාවිච්චි කරනවා. ஆண்டவரிடத்துல கேளு. දෙවියන් වහන්සේගෙන් உன் ඉල්ලන්න. சித்தம் செய்ய, ස්වාමීන් වහන්සේ කැමැත්ත ஆண்டவருடைய කරන්නට. சித்தம் செய்ய දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත කරන්නට. என்னை பயன்படுத்துங்க මාව ஆண்டவரே. පාවිච්චි කර මැනව ස්වාමීන් වහන්සේ. கரங்களை மேல உயர்த்தி, දැත් ඔසව கரங்களை மேல දැත් உயர்த்தி. ඊට ඔසවගෙන. ஹalleluya.